வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா சுராஜ் 735 FE ஆயில் பிரேக் டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற ட்ராக் லிமிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சுராஜ் 735 டிராக்டரினுடைய மாடல் ஆஃப் த இயர் பார்த்தீங்கன்னா 2008 மாடலுங்க. வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் வண்டி தாங்க. 2008 மாடல் 735ங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்டெரிங் தாங்க வருது. ஆயில் பிரேக் வண்டிங்க. 2008 ஆயில் பிரேக் 735 வண்டிங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ட்ரெய்லருங்க. சேலம் டைப் ட்ரெய்லரு, கட்டு ட்ரெய்லர் தாங்க. ரெண்டுமே செட்டாக கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. தனித்தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. இந்த வண்டி ட்ரெய்லர் ரெண்டுமே இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் தாங்க ரெண்டுமே செட்டாக இருக்குது. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 40 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க சுராஜ் 735. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. 36 கத்தி ரொட்டவேட்டர் போட்டிங்கன்னா வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியினுடைய பிடிஓ அவுட்புட் பவர் பார்த்திங்கன்னா ஒரு 32, 33 ஹெச்பி பிடிஓ அவுட்புட் பவர் கிடைக்குங்க. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌண்டு மிக தெளிவாக இருக்குங்க. வண்டி கீர் க்ரௌண்ட் எந்த சவுண்டு எதுவுமே இருக்காது. டெய்லர் பார்த்துங்க, ஹூக்கு பெட்டு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியினுடைய விலை விவரம் பார்த்திங்கன்னா வண்டி ட்ரெய்லர் ரெண்டுமே சேர்த்து 3,25,000 கேட்குறாருங்க வண்டி ஓனரு. தேவை இருக்க நண்பர்கள் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. ஃபோன் பண்ணி ரேட்டு கேட்க வேண்டாங்க. நேரில் வந்தீங்கன்னா மட்டும்தாங்க விலையை குறைச்சி பேச முடியும். 3,4 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாருங்க. ரெண்டும் செட்டாக பார்த்தீங்கன்னா வண்டிக்கும் ட்ரெய்லரும். நேரில் வந்தீங்கன்னா ஏதோ அனுசரித்து பேசி எடுத்துக்கலாங்க. இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரங்க. தேவை இருக்கவங்க நேரில் வாங்க. வண்டி ஓட்டி பார்த்துட்டு கீர் கிரவுண்ட் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நண்பர்கள் நீங்கள் யாராவது ஸ்வராஜ் 735 டிராக்டர் வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.